தண்ணி சீக்கிரமாக நின்றோம். அதனால தண்ணி வந்து பிடிச்சி வச்சுட்ருக்கேன். எல்லாத்தையும் கழுவிட்டு தண்ணி பிடிச்சி வச்சிடலாம். இந்த சொம்பில் தான் வந்து தண்ணி பிடிச்சி வைப்பேன். அவங்க எல்லோரும் குடிச்சிப்பாங்கன்னு சொல்லிட்டு அதில் பிடிச்சி வச்சுட்டு வாட்டர் கேன்லாம் பிடிச்சி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் ரைஸ் குக்கரில் வந்து தண்ணி பிடிச்சி வைப்பேன். சமைக்கிறதுக்காக இது பிடிச்சி வச்சுட்ருக்கேன். என்கிட்ட வந்து தவளைலாம் இருக்குது, அதெல்லாம் பிடிச்சி வைக்கல, இதில் தான் பிடிச்சி வைப்பேன். அதுக்கப்புறம் பாப்பா வெளியே சொப்பு ஜாமான்லாம் போட்டு வச்சு அதெல்லாம் எடுத்து போட்டு வெளியே வந்து பார்த்தா மழை பெஞ்சிட்ருக்கு. சரி வீடு இந்த இடத்துல பெருக்கிட்டு அப்படியே வந்து தண்ணி அடிக்கலான்னு பார்த்து சேராக இருக்குன்ட்டு அப்புறம் மழை நிற்கவே இல்லை, அப்படியே விட்டுட்டேன். நேற்று நைட்டு வந்து எலி அந்த சந்தில் வருதுன்னு சொல்லிட்டு சப்பல்லாம் வச்சிருந்ததெல்லாம் எடுத்து போட்டு அரிசியை வந்து ஊற போட்டுட்டேன். அவங்க கையில் வந்து சதால் எது குத்திக்கிச்சு போல, அதை எடுத்து பார்த்து எடுக்கவே வரல. சாப்பாடு வந்து ஒலையில் போட்டுட்டு பாப்பா விளையாடிட்டு இருக்கா. சட்னி அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இன்றைக்கி சுடுக்கஞ்சோ சட்னி, அந்த பொட்டுக்கடலை சட்னி போய் தேங்காய்லாம் போட்டு அரைப்பாங்க இல்லையா, தாளிக்காமல், அது நல்லாயிருக்கும். சுடுக்கஞ்சிக்கு சாப்பாடு வச்சு அப்படி சாப்பிட்டாச்சு. மலைக்கு சூடாக வந்து சுடுக்கஞ்சி நல்லாயிருக்கும்னு சொல்லிட்டு அதுவே சாப்பிட்டுட்டோம். ஏன்னா வந்து இன்றைக்கி வந்து இந்த தோசை மாவுலாம் எதுவுமே இல்லை, இருக்கிறத வச்சு சமைச்சாச்சு.